ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் வந்து நம்ம பிளாக்கி கூட எப்படி கடிச்சு விளையாடுது பாருங்கள். சரியான மூமெண்ட். காலையிலே தூக்கலை பார்த்தீங்கன்னா இது விளையாடுது. சும்மா போய் கடிச்சு விளையாடும். இதுதான் வேலை நம்ம வீட்டில். கில்லரை பார்த்தீங்கன்னா குலைச்சிட்டு ஓடுறான். கடலை ரோசி பாருங்க, குறுக்க போய் அடிப்பான். என்ன பாருங்க, அங்கே போய் பிடிப்பான். சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.